கைஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் அப்டேட் தான் வேறு லெவலில் கிடச்சிருக்கு. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட தான் நம்ம சிக்ஸே இருந்து போச்சு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பலன் ஒரு நாள் ஆச்சு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கலாம். அதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சூப்பர் மெடிசன்லாம் இறங்கியிருக்கு. நான் உங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு சிக்ஸ் எல்லாம் கையிலே எடுத்து காட்டியிருக்கேன். ஒரு பாட்டிலலாம் நான் எடுத்து போய் காட்டல. ஒரு சில பேரோட பாட்டில் தான் நான் எடுத்து போய் செல்லை வச்சு காட்டியிருப்பேன். மிச்சம்லாம் நம்ம கையிலேயே எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். சூப்பராக இருக்குது அப்டேட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பைடி மெடிஷன் தான். சூப்பரான பைடு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஃபுல்லாகவே பைடி மெடிஷனும் இறங்கிது, கிரிமினோவும் இறங்கிது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸு கீழே இருக்குது. இப்படி இருந்தால் ஒரு சில பேர் டவுட்டாக இருக்கும். அதான் பேரண்ட்ஸ் பேர்டு வந்து கொத்தி சாவடிக்குமான்னு, அதான் கொத்துமான்னு ஒரு சில பேர் டவுட்டாக இருக்கும். அப்படிலாம் இல்லை. ஏன்னா நம்ம பேர் அப்படிலாம் நடந்ததில்லை. உங்களுக்கு நடக்கலாம். ஒரு சில பேர் தான் அப்படி பண்ணோம். இதே காலனி செட்டப்பில் ஆனால் ரொம்ப நீங்கள் சிக்ஸ்லாம் கீழே இருந்தால் கன்ஃபார்ம் நீங்கள் எடுத்து பாட்டில் விட்டுடுங்க. ஏன்னா வேறு என்ன பேர்டு வந்து அது கொத்தி சாவ வச்சிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சிக்ஸ் இருக்குது. 4 சிக்ஸுமே நல்லா இருக்காங்க. அந்த கலர் குவாலிட்டியும் சரி எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வாட்டி நம்மளுக்கு வந்து பேர் அப்டேட்டு நல்லாயிருக்கு. அதுவும் சிக்ஸு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நடக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பைடு, டாமினேட் பைடு சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபீமேலும் மேலும் மிக்ஸ் ஆகி தான் வந்திருக்கு. மேலும் ஃபீமேலும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் பைடு மெடிசன் கிடச்சினா நம்ம வந்து மேலும் வந்து ஒரு பைடு, அதனால் நம்மளுக்கு பைடு மெடிசன் தான் கிடைக்கும். சரி, நெக்ஸ்ட் கிளச்சில் நம்மளுக்கு என்ன மாதிரி கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது. சரி, வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளச்சாவே நம்மளுக்கு சரியாக தெரியல. சரி, செகண்ட் கிளச்சில் பொறுத்து தான் தெரியும் உங்களுக்கு என்ன மாரி சிக்ஸ் இறங்குதுன்னு. சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சிக்ஸ் எடுத்து காட்டியிருப்பேன். நல்லா சைஸும் சரி நல்லா இதுவும் சரி சூப்பராக தான் இருக்காங்க. சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிரிமினோ தான். நான் வந்து கிரிமினோ ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். சரி, திருப்பி நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெதர் நல்லா ஆயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அதோட கலர் வந்து இப்போது அது வளர பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சைஸும் சரி நல்லா தான் இருக்குது. சிக்ஸோட சைஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது. நம்ம கொடுக்குற ஃபுல்லு தான் மெயினாக இருக்குது. அதான் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லோ ஃபேஸில் இருக்குது. சில கிரிமினலாக பார்த்துருப்பீங்க, அந்தளவுக்கு எல்லோ ஃபேஸ் இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லோ தான் இருக்கும், இல்லைனா லைட் கலரில் இருக்கும். அதான் கிரிமினோ சொல்லுவாங்க. சரி, நம்ம வந்து மூணாவது இது பார்த்துலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து ஃபீமேலை பொறுத்து வந்திருக்கு. ஒரு ஸ்பேங்கிள் தான். நம்ம ஃபீமேல் பார்த்துருப்பீங்களா, அதேமாரி தான் வந்திருக்கு. சூப்பராக தான். ஏன்னா ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்குது என்னென்னா ஃபீமேலை பொறுத்து வரலேன்னு. ரெண்டுத்துக்கும் காமனாக இருந்தால் கன்ஃபார்ம் வரும். அப்படி இல்லைனா ஃபீமேலோட இது அதிகமாக இருந்தால் ஃபீமேலை இது பண்ணி தான் வரும். அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமே. ரெண்டுமே இதுக்கு வந்து காமனாக இருக்கவே ரெண்டுமே வருது. அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. சரி, நெக்ஸ்ட் கிளச்சில் பார்க்கலாம் என்ன மாதிரி சிக்ஸு கிடைக்குதுன்னு. இந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா சரியாக வந்து இதுவாகல. அதான் எப்படின்னா 4 சிக்ஸ் வந்து இன்னும் ஃபெதர் வளரல. எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஒரு பைடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பார்த்தா தெரியும். அட்லீஸ்ட் இல்லை ஸ்பேங்கலாக கூட இருக்கும், எல்லோ ஃபேஸ் ஸ்பேங்கலாக கூட இருக்கலாம். சரி, தெரியும். நான் அப்டேட் கொடுக்குறேன். இதோட ஃபெதர் வளர்ந்தால் மட்டும் இதுக்கு மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். என்ன சிக்ஸுக்கு ஃபெதர் வரல சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்குன்னே ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பேரோட சிக்ஸு அவ்வளோதான். ஏன்னா இவங்களோட சிக்ஸு 4 சிக்ஸ் தான் ஹேட்ச் பண்ணாங்க. அவ்வளோதான் இவங்களோட. சரி, அவங்க நெக்ஸ்ட்டு பார்த்துலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான பேர் தாங்க. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, எல்லாத்துலேயும் கரெக்டாக தான் இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ தான் நியூ பேர் செட் பண்ணியிருக்கேன். சரி, இவங்க சிக்ஸ் ஹேட்ச் பண்ணி எப்படி சிக்ஸை காப்பாற்றுறாங்க நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த ஃபீமேல் வந்து சூப்பரான ஃபீமேல். ஏற்கனவே இது வந்து நம்மக்கிட்டே இருக்குது. சிக்லேருந்து வளர்ந்தது தான். இதோட சிக்ஸு தான். இது வந்து சிக்லேருந்து நான் வளர்த்துருங்க. சூப்பரான சிக்ஸ் இது பேட் தான் இது. சரி, இவங்ககிட்ட நம்மளுக்கு என்ன மாரிலாம் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் மேலுக்கிட்டேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரிசீவ் பைடு கிடச்சிது. சரி, இந்த ஃபீமேல் கூட நம்ம பேர் பண்ணி நம்மளுக்கு எந்த மாதிரி சிக்ஸு கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 எக்கு வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 வீக்குள்ளே எக்கு ஹேட்ச் ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எத்தனை சிக்ஸ் ஹேட்ச் பண்ணுறாங்க, அது என்ன மாதிரி சிக்ஸ்லாம் வருதுன்னு. சரி, இந்த பேரோட அவள் தான். சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா காலனி செட்டப் தான். தான் இங்கே ரொம்ப பேட்ஸ் வந்து அடி வாங்கிடுச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்போ பேரோட சிக்ஸ் தான் ரொம்ப அடி வாங்கிடுச்சு. ஏன்னா ரெயின்போ பேரோட சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதான் சிக்ஸு பார்த்தீங்கன்னா 3 இறந்துடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் தெரிஞ்சு அதில் ஒன்றாச்சு ஃபீமேலை பொறுத்து வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் 3 சிக்ஸு இறந்துச்சு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த வாட்டி வந்த சிக்ஸை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் வந்திருக்கு. நம்மளுக்கு சூப்பரான மெடிசன்லாம் கிடச்சிருக்கு. நார்மலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபேஸில் வந்து ஒரு சூப்பரான கலர்லாம் கிடச்சிருக்கு. அதான் நம்ம போய் பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெயின்போ பேரோட சிக்ஸ்லாம் பறந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இந்த சிக்ஸ் ஆச்சு நம்ம நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதுவும் பொறுப்பாக நான் பார்த்துக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி, வாங்க பார்த்துலாம். பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சிக்ஸ் தான் இருக்குது. 2 சிக்ஸ் தான் இருக்குது. மீதி 1 சிக்ஸ் எங்கடா காட்டுறேன் உங்களுக்கு. அந்த வாட்டர் வழியாக வெளியே வந்துச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ ஃபேஸு ப்ளூ ஸ்பேங்கிள் சூப்பராக இருக்குது. அதுவும் நல்லா தான் இருக்குது. அது இன்னும் நல்லா க்ரோத் ஆகட்டும், அப்போ உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக இருக்கும். இப்போதைக்கு அது லுக்கு வேறு லெவல் இருந்துச்சு. சிக்ஸ்லேயே செம்மையாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நியூ மெடிசன் தான் கிடச்சிருக்கு. என்னென்னா ஒரு மாவோ கலர் கிடச்சிருக்கு. மாவோவா இல்லை கிரேவ் பஜ்ஜிஸா தெரியல, கிரே கலரானு எனக்கு தெரிஞ்சு இது மாவோ தான் சொன்னாங்க ஒரு சில பேர். மாவோ பஜ்ஜிஸ் தான், அதுவும் எல்லோ ஃபேஸ் மாவோ பஜ்ஜிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லாக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் சேல் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் கலர் தான். இது ஒன்றும் அடல்ட்டாலாம் மாறிடுச்சுன்னா இது லுக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். நார்மல் பஜ்ஜிஸோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். இதுவும் எல்லோ ஃபேஸ் எல்லோ ஃபேஸோட லுக்கில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சரி, நான் உங்களுக்கு காட்டுறேன் ஏன்னா இதோட
எல்லோ இது வந்து ரெயின்போவில் வந்திருக்கு. அதனால் இதை நம்ம பேர் பண்ணால் கன்ஃபார்ம் ரெயின்போ கிடைக்கலாம். உங்களுக்கு நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். இன்னும் போக காட்டலாம். சரி, நம்ம வந்து செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோ ஃபேஸு ஸ்பேங்கிள். நான் சொன்னல இந்த கலர் தான் சூப்பராக இருக்குது கலரு. ஒரு வானவில் கலர் தான். நம்ம ஏற்கனவே இந்தமாதிரி கலர் நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்து எல்லோ ஃபேஸ் இருக்குது, இது வந்து எல்லோ ஃபேஸ் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விங்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக எல்லோ கலர் வந்திருக்கு. அது என்னான்னு தெரியல. சரி, நம்ம இது பண்ணலாம்னு சொல்லி தான் நான் விட்டு வச்சுருக்கேன். சரி, நல்லா க்ரோத் ஆகட்டும். அதோட இதுவே க்ரோத் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் நான் உங்களுக்கு அது இதுவை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கோல்டன் ஃபேஸு ஸ்பேங்கிள் சூப்பராக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து இதோட பாடி கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்குது. வயலட் கலர் வந்து டார்க்காக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த வாட்டி. சரி, இது நல்லா க்ரோத் ஆகிடும். இந்த சிக்ஸ் ரெண்டுமே உங்களுக்கு இதுக்குன்னே ஒரு இது போகிறேன். நல்லா க்ரோத் ஆச்சுன்னா இதோட கலர் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் நான் காட்டுறேன். சரி, இதோட ரெயின்போ பேரோட அப்டேட் அவ்வளோதான். சரி, நம்ம நெக்ஸ்ட் பேர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் வந்து ஒரு சிவப்பைடு வயலட்டு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவிங் தாங்க. செம்மையாக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்டான சிக்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒரு கிளியர் விங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள் கிடச்சிது, ஒரு வயலட் ஸ்பேங்கிள். இந்த வாட்டி நம்மளுக்கு என்ன மாரி கிடச்சிருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரி, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வந்து ஒரு நியூ மெடிஷன் கிடச்சிருக்கு. சரி, நம்மளுக்கு சரியாக தெரியல. நல்லா ஃபெதர் வளர்ந்தது தான் நம்மளுக்கு சரியாக தெரியும். ஏன்னா அதோட பாடி கலரும் இன்னும் வளர்ந்தோடனே உங்களுக்கு கன்ஃபார்மாக நான் போகிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 எக்கு வச்சாங்க. அந்த 5 எக்கில் பார்த்தீங்கன்னா 3 சிக்ஸ் தான் ஆட் பண்ணாங்க. அந்த 3 சிக்ஸ் தான் நீங்கள் பார்க்குறது. இதில் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து வச்சுருக்கலாம். அந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினமான் தான் நினைக்கிறேன். சினமான் தான் நல்லாயிருக்கு. ஆனால் சரி, சிக்ஸும் நல்லா தான் இருக்குது, சைஸும் நல்லா தான் இருக்குது. அதுவும் வயலட் கலரில் தான் மிக்ஸ் ஆகி வருது. நம்மளுக்கு வயலட் கலர் ரொம்ப பிடிக்கும். சரி, இது நல்லா க்ரோத் ஆகட்டும். அப்போது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இதுமாரிலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா சினமான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வளர்க்க மாட்டுறாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும் சினமான்லாம். ஏன்னா நான் இன்ன வரைக்கும் பார்த்து சினமான்லாம் அதிகமாக வளர்த்து நான் பார்த்ததில்ல. சரி, நீங்களும் வளங்க, உங்களால் முடிஞ்சால் வளங்க, எல்லாம் சேல் பண்ணுறங்க தான். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெடிசன் நம்மளுக்கு தெரியல. ஆனால் பைடி மாரி தான் வருது. நம்மகிட்ட ஒரு கிளியரிங் பைடு ப்ளூ கலர் இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் வருது. சரி, இன்னும் ஃபெதர் லைட்டாக வளரல. ஃபெதர் நல்லா வந்தோடனே உங்களுக்கு எல்லாம் போடுறேன், அப்போ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. சரி, உங்களுக்கு ஃப்ளாஷ் வச்சு கார்டெலாம் பார்த்தா அந்தளவுக்கு நமக்கு தெரியல. ஆனால் அந்த ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைடு அதான் ஆஃப்லைன் தான் வருது. அந்தளவுக்குலாம் அதோட மார்க்கிங் சரியாக வரலை, தெரியல. சரி, பார்த்தா தெரியும். இது வந்து என்ன மெடிஷன் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து 3 சிக்ஸும் அப்படி தான் இருக்குது. 3 சிக்ஸும் இது அந்த 2 சிக்ஸுமே தான் இருக்குது. சரியாக தெரியலைங்க. அதான் நம்மளுக்கு இப்போ தான் ஒன்றும் புரியல. சரி, அது பாடி கலர் வந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதேமாரியும் அதுக்கு வரலை. சரி, நான் இன்னும் ஃபெதர் வளரலை. இவங்களுக்குலாம் ஃபெதர் வளர்ந்தோடனே நம்ம போடலாம். வேரோட சிக்ஸ் இவ்வளோ இவங்க இப்படி தான் வச்சாங்க. சரி, போன வாட்டி நம்மளுக்கு ஸ்பேங்கில் கிடச்சிது. சரி, இந்த வாட்டி நம்மளுக்கு என்ன கிடைக்குது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். சரி, உங்களுக்கு இந்த வாட்டி இந்த சிக்ஸ் தான் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் வாட்டி நம்மளுக்கு என்ன கிடைக்குது பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெடிசன் தான். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைடு, அதை நான் காட்டுறேன், நல்லா பாருங்கள். பைடு மெடிசன் மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைடு, அதான் டபுள் ஃபேக்டர் பைடெலாம் சிங்கிள் ஃபேக்டர் பைடு சொல்லுவாங்க. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு சினமான ஆப்ளைனு. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சிக்ஸ் இருந்து ஒரு சிக்ஸ் இறந்துடுச்சு தண்ணியில் வந்து. மீதி ஒரு சிக்ஸை வந்து நம்ம சேல் பண்ணியாச்சு. மீதி பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே பொறுத்து வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அல்பினோ ரெட் ஐ, சூப்பரான ஒயிட் தான், பியூர் ஒயிட் தான் வருது நம்மளுக்கு. சரி, இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுமாதிரி ரெட் ஐ கன்ஃபார்ம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினமான் தான் அதிகமாக இவங்ககிட்ட நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஃபீமேலை பொறுத்து தான் அதிகமாக எனக்கு கிடைக்கும் இதில் இந்த பேர்கிட்டேருந்து. சரி, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே இது பண்ணி தான் வந்திருக்கு. சூப்பர் தான். சரி, இதோட பேரட் அவ்வளோதான். எல்லா சிக்ஸும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆகுது. இன்னும் ஒரு 1 வீக் தான் ஆகணும். அதுக்கிட்ட எல்லா சிக்ஸும் நெக்ஸ்ட் ஆகிடுவாங்க. நம்ம சேல் பண்ணுற மாதிரி தான் கன்ஃபார்ம் ஒரு வீடியோ போகிறேன். சரி, வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிங்க டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு நன்றி. இதோட வீடியோ தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.